Hello viewers, welcome to my channel Herbal Medicine Chennai with Dr. Rajalakshmi Parthasarathy. நம்ம இந்த வீடியோல இருமல் சளிக்கு வீட்ல என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ விட்டு மழை பெஞ்சிட்டு வருது. இந்த மாதிரி சீசன்ல நிறைய பேருக்கு தொண்டை கட்டி இருமல் இருக்கும், சளி இருக்கும். ஸோ இதுக்கு எளிதான ஒரு மருத்துவம் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டிலேயே நீங்கள் இந்த வெற்றிலை சாறு எடுத்து அதனோட சம பங்கு தேன், ஸோ வெற்றிலை சாறு சம பங்கு தேன் சேர்த்து காலையில் ஒருக்க சாயந்தரம் ஒருக்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தட் இஸ் ஒரு 15 ml 10 to 15 மில்லி அது கணக்கு பார்த்துக்கோங்க. அது குடிச்சிட்டு வரும்பொழுது சரியாக வரும். சாதாரண இருமல் சளிக்கு இந்த வைத்தியமே போகிறோம். இது கூட நீங்கள் சேர்க்கணுன்னா கற்பூரவள்ளியும் சேர்த்துக்கிடலாம். ஸோ 3 daysல உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனல்.